ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கிடி டைம் பாஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டோரிமான் ட்ராயிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். 2 ஐ போட்டுக்கோங்க, இன்னொரு ஐ, நெக்ஸ்ட்டு அதோட மூக்கு போட்டுட்டு ஸ்டாண்டிங் லைன் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து அப்படி இந்த மாதிரி டோரிமானோட வாய் பெருசாக தான் இருக்கும், கொஞ்சம் இப்படி போட்டுட்டு அப்படியே இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? இங்கே கொஞ்சம் இதை பெருசாக போட்டுட்டேன். ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இதை அப்படி இங்கே கனெக்ட் பண்ணணும். பண்ணிட்டு டங்கு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து டோரிமானோட ஐக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சர்க்கிள், இங்கேயும் ஒரு சர்க்கிள், பிளாக் ஷேடிங். நெக்ஸ்ட்டு வந்து 3 டாட்ஸு இந்த மாதிரி மீசையை வரைஞ்சிட்டு இந்த ஐலேருந்து இப்படி இங்கே இப்படி, இங்கே ஒன்று இப்படி, நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே இப்படி வாங்க. ஓகேவா? 2 ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு இங்கே இருக்குல்ல, அப்படியே இதை அப்படியே இங்கே கொண்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பால், குட்டி பால், இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டாண்டிங் லைன் இங்கே உல்ட்டா யூவையே உல்ட்டாவாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே இங்கே ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே இங்கே இருக்குல்ல, இங்கே அப்படி போட்டு டோரிமானோட பேக்கெட் போட்டுக்கோங்க. போட்டு இவனோட கையை கொஞ்சம் சர்க்கிள், நெக்ஸ்ட்டு இங்கே கையை. ஓகே, நம்ம டோரிமான் வரைஞ்சாச்சு. நம்ம வந்து இதை கலர் அடிச்சிடலாம். டோரிமானை கலர் பண்ண நம்மளுக்கு ப்ளூ கலர் தேவை. ப்ளூ கலரை வந்து இங்கெல்லாம் அடிச்சிடலாம். இந்த அதோட கை கால்லலாம் அந்த சர்க்கிள் போட்டிருப்போம்ல, அங்கெல்லாம் நீங்கள் அடிக்க வேணாம், மற்ற இடத்துலலாம் நீங்கள் அடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல டோரிமானோட பெல்லு அதுக்கு அடிக்கணும், அதுக்கு அடிச்சுக்கலாம். அப்படியே ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரோஸ் கலர் மாதிரி, இந்த மாதிரி ரெட் கலர் மாதிரி எடுத்துக்கிட்டு இங்கே ஃபுல்லாக அடிச்சிடலாம் இது வாய்க்குள்ளே. நான் ஃபுல்லாக அடிச்சனால தெரியல, கொஞ்சம் டார்க் பண்ணிக்கிறேன் டங்கை மட்டும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதோட மூக்கு இருக்குது, அதுக்கு வந்து நம்ம அடிச்சுக்கலாம். ஓகே, நம்மளோட டோரிமான் இப்போ ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.